ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் நக்கட்ஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/2 கிலோ சிக்கன் வாங்கி அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. போன் பீஸ் இல்லாமல் வெறும் சிக்கன் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பிரெட் க்ரம்ஸை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா சிக்கனையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தண்ணியே இல்லாமல் சிக்கனை அரைக்கணும். இப்போ நம்ம சிக்கன் அரைச்சதுக்கப்புறமா அந்த சிக்கனை நம்ம அரைச்சி வச்சுருந்த ப்ரெட்டை நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறமா சிக்கன் மசாலா பவுடர் சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா சப்பாத்தி கட்டையில் எண்ணெய் கொஞ்சமாக விட்டுட்டு இப்போ நம்ம இதை தரட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ மீடியம் சைஸில் நீங்கள் தரத்திக்கோங்க. ஏன்னா திக்காக இருந்துச்சுன்னா சிக்கன் உள்ளே வேகிறது கஷ்டம். இப்போ நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பில் கட் பண்ணணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 முட்டையை நான் நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே பிரெட் க்ரம்ஸும் வச்சுருக்கேன். நம்ம தரட்டி வச்சுருந்ததை பீட் பண்ணி வச்சுருந்த முட்டையில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸ்லேயும் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் இதை வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுக்கும் போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்போ தான் உள்ளே இருக்கிற சிக்கன்லாம் நல்லா வேகும். இந்த மாதிரி ஈஸியாக பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு கொடுத்தா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும்.